ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான பொங்கலுக்கு ஒரு சைட் டிஷ் தாங்க பார்க்க போகிறோம். இஞ்சி சட்னிங்க. இந்த கிளைமேட்டுக்கு சூப்பராக ஏற்றதாக இருக்கும். ஏன்னா இப்போ எல்லாருக்கும் கோல்ட் அண்ட் காஃபாக இருக்குது. ஸோ இதை யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் இஞ்சி, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கல்லுப்பு, புளி, வெல்லங்க. ஸோ ஒரு வானலில் எண்ணெய், உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, புளி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதே வானல்லையே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு இஞ்சியும் நல்லா போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சூடு ஆறுனதுக்கப்புறம் கல்லுப்பு வச்சு அரைச்சிக்கோங்க. ஸோ இப்போ எல்லாருக்குமே கோல்டு காஃபாக இருக்குங்க. ஸோ இந்த டைமில் நம்ம இதை கொடுக்குறப்ப பசங்களுக்கு அந்த கோல்டு ரிலீஃப் ஆகுங்க. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பர் டேஸ்ட்டாகவும் இருக்கும் பொங்கலுக்கு. ஒரு அரைச்ச பேஸ்ட் இருக்கு இல்லையா, ஸோ எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை ஊற்றிட்டு நம்ம அரைச்ச அந்த விழுதையும் ஊற்றி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அது கூட வெல்லமும் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக வெல்லம் போடுங்க, ஏன்னா அந்த இஞ்சியோட காட்டு கொஞ்சம் தெரியாமல் இருக்கும். அது நல்லா கொதித்து பச்சை வாசனை போனதுக்கப்புறம் சுட சுட பொங்கலுக்கு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.